யார் வீட்லயும் சவுண்ட் வருது, கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. பசங்க பேசுற சத்தம் கேக்குது. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுதுமா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இன்னைக்கு வந்து பகவத்கீதையில ஐந்தாவது அத்தியாயம் பார்க்க போறோம். அதனோட தலைப்பு பாத்தீங்கன்னா கர்ம யோகம் கிருஷ்ண உணர்வில் செயல். ஓகேங்களா? சோ நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தன் நம்மளுடைய டெம்பிள் டிடியோட ஆசீர்வாதத்தோட நம்ம இந்த அத்தியாயத்துக்குள்ள போலாம். அவங்க கிட்ட மனமார்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர் கிட்டயும் நம்ம ஆச்சாரியார்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரும் மியூட்ல இருந்தே பிரணத்திய சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகංශலகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गौरामणिदाय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष्णमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. சோ நம்ம நேத்தி நாலாவது அத்தியாயம் ஞான யோகத்தை பத்தி பார்த்தோம். யோகான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஒரு ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் இணைக்கக்கூடியதான் வந்து யோகா. அதுல வந்து பாத்தீங்கன்னா பல வகைகள் யோகா இருக்குது. ஒருத்த வந்து செயல்களை செஞ்சு கடவுளை புரிஞ்சுக்கிட்டான்னா அது கர்ம யோகா. ஒருத்த வந்து வேதங்களை படிச்சு புரிஞ்சுட்டு அதன் மூலியமா அந்த ஞானத்தை மூலியமா கடவுளை வந்து புரிஞ்சுக்கிட்டான்னா அது வந்து ஞான யோகா. அதே வந்து அவருக்கு வந்து அன்பான பக்தி தொண்டு செஞ்சுட்டு கடவுள்கிட்ட நெருங்குறான்னா அது வந்து பக்தி யோகா. சோ பல வகையான யோகங்கள் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம நேத்து ஞான யோகம் பார்த்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி இந்த ஞானம் வந்துச்சு, எப்படி வந்துச்சு, ஒருத்தருக்கு அடுத்தது குரு சிஷ்ய பரம்பரையில வந்துச்சு இல்லையா? ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் வந்து யாருக்கு சொன்னாரு? விவஸ்வான் வந்து மனுவுக்கு சொன்னார், மனு ஈஸ்வாவுக்கு சொன்னார். இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருவுக்கு இருந்து சிஷ்யனுக்கு போய் சிஷ்யன் வந்து அது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வழங்கிட்டே இருந்தாங்க இந்த ஞானம் இல்லையா? இந்த ஞானத்தை வந்து மாத்திரம் வச்சுக்கிறது மாத்திரம் தகுதி இல்லை. வேதங்களை மாத்திரம் கத்துக்கிறது இல்லை. அது கூடவே நமக்கு என்ன இருக்கணும்? சென்ஸ் கண்ட்ரோல் இருக்கணும், டிசிப்ளின் இருக்கணும்ன்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் பொருள் மேல வந்து பற்றுதல் இல்லாம இருக்கணும்ன்றத நம்ம நேற்று பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து இந்த ஞானத்தை பெறக்கூடிய தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு, அதாவது பக்தன் நண்பன், இந்த ரெண்டு குவாலிபிகேஷன் வந்து யாரு கையில இருந்துச்சு? அர்ஜுனன் கிட்ட இருந்துச்சு இல்லையா? அப்புறம் வந்து அதனாலதான் வந்து கிருஷ்ணர் வந்து அந்த பாண்டவர்கள்ல அர்ஜுனனை செலக்ட் பண்ணி அவருக்கு கொடுத்தார். அப்புறம் நம்ம போன இதுல ஸ்லோகத்துல கூட பார்த்தோம், தத்விதி பிரணிபாத்தேன பரிபிரஷ்னேன சேவைய.
அப்படின்னு சொல்லிட்டு குருக்களை வந்து நம்ம வந்து அவருக்கு வந்து தேவையான சேவைகளை செஞ்சுட்டு பணிவானும் அடக்கத்துடனும் கேள்வி கேட்கணும். நான் ஓகேவா சப்மிசிவ் ஹியரிங் அண்ட் சர்வீஸ் வந்து நம்ம அதுக்கு குருவுக்கு பண்ணணும். அப்படி பண்ணும்போது அவங்க வந்து கிருஷ்ணரை பார்த்தவங்க. அதனால அதுக்கு தகுந்த ஞானத்தை வந்து நமக்கு குடுப்பாங்கன்றத நம்ம நேத்து கத்துக்கிட்டோம் இல்லைங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, இது ஏவம் பரம்பர பிராப்தம். நம்ம வந்து 4 விதமான விஷயங்கள் பார்த்தோம். நம்ம ஒண்ணு கிருஷ்ணர் கிட்ட இருந்து பிரம்மா வந்தார். பிரம்மா கிட்ட இருந்து மத்வாச்சாரியர் அப்படி ஒரு பரம்பரையும், ஸ்ரீல இருந்து ராமானுஜர், சிவன், அப்புறம் குமாரர்கள். இது மாரி 4 விதமான பர டிவிஷன்ஸ பார்த்தோம். அதுல பெஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ பிரம்ம மத்வ கௌடிய பரம்பரை. இதுல தான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவும் சரி, நம்மளுடைய பிரபுபாதாவும் வராரு. ஓகேங்களா? நம்ம பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா 32வது ஆச்சாரியரா இந்த குரு சீட பரம்பரையில இருக்கிறார். ஓகே. அதனால நம்ம இந்த ஸ்டெப்ஸ நம்ம எல்லாம் ஃபாலோ பண்றோம். ஓகே. அப்புறம் நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? ஆ நா வ் கர்ம 3 விஷயங்கள கத்துக்கிட்டோம். கர்மா, அகர்மா, விகர்மா. வேதங்களுக்கு புறம்பான விஷயங்கள செய்யணும் அது விகர்மா. அது அப்படி பண்ணா கீழ்நிலை பிறவி படை கீழ்நிலை பிறவி எடுப்போன்றத தெரிஞ்சுக்கிட்டோம். கர்மான்னா நம்ம வந்து பாவ புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு செயல் செஞ்சா பாவ புண்ணியங்கள் கிடைக்கும். அந்த பந்தத்தால நம்ம பிணைக்கப்பட்டு மறுபடியும் பிறப்போன்றத நம்ம பார்த்தோம். அகர்மான்னா அவன் எந்த செயலையே செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வோட செய்றான். அதனால அவனுக்கு என்ன கிடைக்கும்? இந்த பந்தங்கள் எதுவுமே இருக்காது. அவன் செயல்களால என்னைக்குமே பிணைக்கப்பட மாட்டான். அதனால விடுதலை அடைவான். கடவுளுடைய நித்திய லோகத்துக்கு போவான்றத நம்ம பார்த்தோம். இல்லையா? சோ தியாகங்கள் வந்து ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். அதாவது டிட்டாச்மென்ட் இருக்கணும் இல்லையா? நம்ம புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி வாழ்றதுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். அப்படின்னு தான் நம்ம வந்து ஆன்மீகத்துல முன்னேற முடியும்ன்றதை நம்ம நேத்து பார்த்தோம். இன்னியோட அத்தியாயத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தம் 29 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 4 பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க, உப பிரிவுகள். முதல் ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க ஃபர்ஸ்ட் கேள்வியே வந்து அர்ஜுனன் தான் கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாருன்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் ரிப்பீட் பண்றாரு கேள்வியை. 3வது அத்தியாயத்துல என்ன கேட்டாரோ அதே கேள்விதான் இங்கேயும் கேட்கிறாரு. எப்ப கேட்கிறாரு? போன அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? ஞான யோகத்தை கேட்டுட்ட பிறகு மறுபடியும் இந்த கேள்வியை கேட்கிறார். எச்சேய சந்நியாச அல்லது கர்ம யோகவா? கிருஷ்ணா நான் என்ன பண்ணட்டும்னு கேட்கிறார். சந்நியாசம் எடுத்துக்கிட்டா இல்ல நான் கர்ம யோகம் பண்ணுன்னு சொல்லி எனக்கு ஏதாவது மறுபடியும் ஒண்ணு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகே. சோ 2ல இருந்து 6 வரையும் பாத்தீங்கன்னா கர்ம யோகோ விசிஷ்யதே எது சிறந்ததுன்றத நம்ம பார்க்க போறோம். 7ல இருந்து 16 வரையும் பாத்தீங்கன்னா குர்வன் அபின லிப்யதே நிஷ்காம கர்மா கர்ம பந்தத்தில் இருந்து விடுவிக்கிறது. ஓகேங்களா? 17ல இருந்து 29 வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை அடைகிறோம். அதெல்லாம் வந்து நம்ம விலாவரியா பார்க்க போறோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத பஞ்சமோத்யாய சந்நியாச யோகः. சோ இந்த அத்தியாயத்தினுடைய சிறப்பு என்ன? பத்ம புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்றத நம்ம ஒரு கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். பிங்களான்ற ஒருத்தர் வந்து ஒரு பிராமணன் வாழ்ந்துட்டு இருந்தார். எங்க வாழ்ந்துட்டு இருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நகரத்துல புரு என்ற குத்சப்புரா என்ற இடத்துல வந்து வாழ்ந்துட்டு வராரு. அவர் வந்து சின்ன வயசுல வேதங்கள் எல்லாம் நல்லா படிச்சு கற்றறிஞ்சு இருந்தாரு. அப்புறம் வந்து இந்த பிராமணர்களுடைய கலாச்சாரத்த பின்பற்றிட்டு வந்தார். அவருக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, அதுலலாம் இன்ட்ரெஸ்ட்டே இல்ல. பட் சின்ன வயசுல என்ன பண்ணுவாங்க, பேரண்ட்ஸ் சொல்றதுனால பண்ணுவாங்க இல்லையா? அதனால பண்ணிட்டு வந்தார். எப்போ ஒரு வாலிப பருவம் அடைஞ்சாரோ, அப்ப வந்து என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் நிறுத்திட்டார். வேதங்கள படிக்கிறது, பிராமணர்களுடைய கலாச்சாரத்த பின்பற்றது எல்லாத்தையும் நிறுத்திட்டார். மனம் போக்குல போறார். அவருக்கு என்ன இஷ்டம்னு பார்த்தீங்கன்னா, பாட்டு பாடுறது, இசைக்கருவிகள வாசிக்கிறது, பாடுறது, டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? சோ அதனால இவருக்கு இன்ட்ரெஸ்ட்டா இதெல்லாம் இருக்கனால ரொம்ப நல்லா பண்ணாரு. அதனால ரொம்ப வந்து பிரபலமாயிட்டார். சோ இவனுடைய திறமைகள் எல்லாம் கேட்ட அரசன் வந்து அவன தன்ன இடத்துக்கு கூட்டிக்கிறாரு. அவர் கூட இவரு வந்து பாட சொல்லி, ஆட சொல்லி கேட்டு நல்லா குதூகலமா கும்பாலம் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. சோ இவன் வந்து பாத்தீங்கன்னா, அரசனுக்கு வந்து ரொம்ப நெருங்கியவனா ஆயிட்டான். அதுக்கு அடுத்தது
அரசர் என்ன பண்ணாரு, தன்னோட இடத்திலேயே வந்து இருக்க சொல்லி இடத்தையும் குடுத்துட்டார். ஓகேவா? இப்ப ஏற்கனவே கொஞ்சம் கெட்டு இருந்தான். இன்னும் ராஜபோக சுகங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கிறனால, இன்னும் வந்து அவனுடைய நிலை வந்து சீர்கேடுது. கீழா போறான். டிகிரேட் ஆகுறான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அரசன் கூட இருக்கிறதுனால நல்ல வசதியா இருக்கிறான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, பல பெண்களுடன் வந்து தொடர்பு கொண்டுறான். அது இல்லாம மத்தவங்கள பத்தி குறை சொல்றது, கமெண்ட் பண்றது அதெல்லாம் விஷயங்கள செஞ்சுட்டு இருந்தாங்க. இவனுடைய இந்த பிராமணன் பிங்களாவுடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா அருணா. அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா காம ஆசை அதிகம். ஓகே. அதனால ஆஹ் தன் கணவன் மட்டும் இல்லாம வேற ஆண்களுடனும் தொடர்பு கொண்டு உல்லாசமா இருக்காங்க. இது வந்து கணவனுக்கு தெரிஞ்சிடுச்சேன்னு சொல்லிட்டு அவ என்ன பண்றான், தன்னுடைய ஆம், கணவன வந்து கொன்னுடுறான். ஓகேங்களா? சோ இவனால எனக்கு பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு கொன்னுடுறாங்க. சோ அவன் வந்து என்ன பண்றான், கொஞ்ச நாள் போயிட்டு இறந்த பிறகு நரகத்துல கொஞ்ச நாள் இருக்கிறான். அதுக்கு பிறகு தன்னுடைய பாவ கணக்கு படி வந்து ஒரு வல்ச்சர் கழுகா பிறக்கிறாரு. ஓகேங்களா? வல்ச்சரா பிறக்கிறாரு. ஓகே. சோ இந்த அம்மா வந்து என்ன பண்ணாங்க, இன்னும் வந்து அந்த அழகு இருக்கிறதுனால பல பேருடன் வந்து உல்லாசமா இருந்துட்டு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அந்த வெனரியல் டிசீஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா? சில நோய்கள்லாம் வருது அந்த அம்மாக்கு. காலப்போக்குல வந்து அந்த அழகும் வந்து போயிடுது. நோயினால தாக்கப்பட்டு அவங்களும் வந்து இறந்துடுறாங்க. அவங்க செஞ்சதும் பாவ செயல். அதனால அந்த அருணாவும் எங்க போறாங்க? நரகத்துக்கு போறாங்க. அதுக்கு பிறகு தன் பாவத்தின் கர்மத்தின் படி பார்த்தீங்கன்னா, ஒரு பச்சை கிளியா வந்து பிறக்குறாங்க. சோ இப்போ வல்ச்சர் இருக்கு, பச்சை கிளி இருக்கு. இல்லையா? சோ இது 2ம் ஒரு நாள் வந்து சந்திக்க மாதிரி ஆகுது. அப்போ முன் ஜென்ம பகையின் காரணமாக அந்த வல்ச்சர் என்ன பண்ணுதுன்னா, அந்த கிளிய வந்து தொரத்திட்டே போது. அதனுடைய கூர்மையான அ அ அலகுகளால அந்த பறவைய வந்து தாக்குது. அந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா, காயப்பட்டு ஒரு ஒரு மனிதனுடைய தலை ஓட்டுல வந்து விழுந்துடுது. ஓகேங்களா? சோ அந்த தலை ஓட்டுல விழுந்துடுது. அப்போ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த தலை ஓட்டுல விழுந்த உடனே அது துடிச்சு இறந்து போயிடுது. கிளி. ஓகேங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க வந்து பாத்தீங்கன்னா, ஒரு வேடன் வரான். வேடன் வந்து அந்த அம்பு ஏந்தி அந்த வல்ச்சர கொல்றார். ஓகேங்களா? சோ அந்த கழுக கொன்ன உடனே அதனோட கழுகோட தலை வந்து டப்புன்னு அந்த மண்டை ஓட்டுக்குள்ள விழுது. ஓகேங்களா? எங்க வந்து அந்த ப கிளி உடம்பு விழுந்துச்சோ, அந்த இடத்துல அந்த கழுகோட தலையும் அந்த இடத்துல வந்து விழுது. ஓகேவா? சோ இப்ப வந்து யமதூதர்கள் வந்து இந்த 2 பேரையும் கூட்டிட்டு போறாங்க. ஓகேங்களா? சோ கூட்டிட்டு போறாரு. யமராஜா முன்னாடி நிக்கிறாரு. 2 பேருமே நிக்கிறாங்க. சோ நீங்க வந்து இப்ப ரொம்ப சுதந்திரமானவங்க. நீங்க வந்து எங்க போணுமோ கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. உங்களுக்கு எல்லா பாவத்துல இருந்து விடுதலை வந்துருச்சு. நீங்க வந்து வைகுந்தத்துக்கு போங்கன்னு சொல்றாங்க. வைகுந்தான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, ஆங்ஸைட்டி, கோபம், தாபம் எதுவுமே இல்லாத இடம் தான் வந்து வைகுந்தா. ஓகேங்களா? அங்க போங்கன்னு. அவங்களுக்கா பெரிய சந்தேகம். இது என்னடா இதுன்னு அப்படி நாங்க எவ்ளோ பாவம் பண்ணியிருக்கோம். எங்கள போய் வைகுந்தத்துக்கு அனுப்புறீங்களா? அவங்களுக்கு ஒரு டவுட். அதுக்கு யமராஜா சொல்றாரு, "நீங்க ஒரு மண்ட ஓட்டுக்குள்ள விழுந்தீங்க பாருங்க. அந்த மண்ட ஓட்டு யாரோடது தெரியுமா? ஒரு பெரிய ஷ் விஷ்ணு பக்தன். அதாவது அவன் பெயர் வந்து வாட். அவர் வந்து கங்கை நதிக்கரையில எப்பவுமே வந்து தன்னை தூய்மைப்படுத்திக்கிட்டு அங்க உட்கார்ந்துட்டு பகவத்கீதை டெய்லி 5வது அத்தியாயம் வந்து பாராயணம் பண்ணிட்டு இருந்தார். அந்த பக்தர்கிட்ட அந்த வாட்ன்ற விஷ்ணு பக்தர்கிட்ட காமம் இல்ல, குரோதம் இல்ல, பேராசை இல்ல, எதுவுமே இல்ல. தூய பக்தரா இருந்துட்டு நற்குணங்களோட இருந்து அத டெய்லி பகவத்கீதை 5வது அத்தியாயம் படிச்சாரு. அந்த அவருடைய ஓட்டுல வந்து நீங்க விழுந்ததுனால அந்த நாள் உங்களுக்கு வந்து இந்த நன்மை கிடைச்சுச்சுன்னு அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க. ஒரு பக்தனுடைய தலையில இருக்கக்கூடிய மண்டை ஸ்கல் இருக்கு இல்லையா? அத டச் பண்ணதுனால இவங்க 2 பேருக்கு எந்த ஒரு உயர்ந்த கதி வந்திருக்கு இல்லையா? சோ இதுல இருந்து நம்ம என்ன மாரல் எடுத்துக்கணும்? கருத்து பாத்தீங்கன்னா, எவ்வளவு அளவுக்கு தான் பாவம் செஞ்சவனா, கொடுமையானவனா இருந்தாலும், இந்த 5வது அத்தியாயம் கேட்கறதுனால அவனுக்கு என்ன கிடைக்குது? வைகுந்த லோகம் கிடைக்குது. சோ நம்ம இந்த ஒரு மூடோடயே நம்ம இந்த அத்தியாயத்துக்குள்ள போலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं च संशति यच्छ्रेययेतयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितं. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வந்து அர்ஜுனன் கேட்கிறாரு, இந்த இடத்துல கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார் மறுபடியும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல புலம்புனாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 3வது அத்தியாயத்துல மறுபடியும் கேள்வி கேட்கிறாரு. மறுபடியும் இங்க வந்து பாத்தீங்கன்னா முதல்லயே பேச ஆரம்பிக்கிறார். என்னப்பா கிருஷ்ணா, நீ ஃபர்ஸ்ட் செயலை துறக்குன்னு சொல்றீங்க, அப்புறம் வந்து பக்தியுடன் செயலை செய்யன்னு சொல்றீங்க. இவை இரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. சாரி. சோ செயலை துறக்கிறது எப்படி? அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாரால முடியுமான்னு இல்ல. பக்குவமான மனசு வேணும் இல்லையா? நம்ம வந்து பார்த்தோம் மித்யாச்சாரான்னு சொல்லிட்டு சில பேர் வந்து துறப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த புலன்களை மேல வந்து ஞாபகம் வச்சுட்டு அதை பத்தி யோசிச்சுட்டு சில பேர் யாருக்கும் தெரியாம தவறான உறவுகளை செஞ்சு வேலைகளை செஞ்சுட்டு இருப்பாங்க. அது வந்து என்ன பிரிட்டண்டர், அதாவது போலி மனிதர்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பக்குவம் அடையாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வீழ்ச்சி அடையறதுக்கு 100% சான்ஸ் இருக்கு. அப்படியாப்பட்டவங்கள வந்து பிரிட்டண்டர்ஸ் சொல்றாங்க, இல்ல வித்தியாசார போலி மனிதர்கள்னு சொல்றாங்க. பக்குவமானவர்கள் மாத்திரம்தான் வந்து செயலை துறக்கணும். ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த ஞான தளத்துல இருக்காங்க, ஆன்மீக தளத்துல. ஓகேங்களா? கிருஷ்ணரை பத்தி ஞானம் பெற்றதுனால அந்த உயர்ந்த ஆன்மீக தளத்துல இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு விதிக்கப்பட்ட செயல்கள் மேல செய்யாமவும் இருக்கலாம். அதுதான் வந்து சந்நியாசம், செயலை துரத்தல், பற்றுதல் இல்லாம இருக்கிறதா. ஓகேங்களா? சோம்பேறித்தனமா இல்ல, ஐயோ நான் இதை பண்ணா அது ஆகுமோன்னு சொல்லிட்டு சில பேர் எல்லாம் பயந்துட்டு பண்ணாம இருப்பாங்க பாருங்க. அது மாதிரி எல்லாம் இல்ல. செயல்கள்ல செயல்களின் பலன் மேலையும் பற்றுதல் இல்லாம முழுமுதற் கடவுள் பற்றி ஞானத்தை கொண்டு எந்த பொருள் இந்த பௌதிக உலகத்து மேலயும் பற்றுதல் இல்லாம வாழ்றவங்க தான் வந்து சன்னியாசிகள். அவங்க வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, கடவுளுடைய விஷயத்த வந்து எல்லா இடத்துக்கும் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இதுதான் சந்நியாசம் இல்லையா? அவங்க வந்து செயலை துறக்கலாம், பக்குவமானவர்கள். அவங்களுக்கு வந்து போயிட்டு என்னதான் இந்தாப்பா உனக்கு ஒரு லாட்டரி டிக்கெட் அடிச்சிச்சு, கோடி ரூபாய் விழுந்துச்சுன்னா அவங்க எல்லாம் வந்து டிஸ்டர்ப் ஆகவே மாட்டாங்க இல்லையா? ஆனா பக்தியுடன் இன்னொன்னு என்ன சொல்றாரு, கர்ம யோகத்தை சொல்றாரு. அதாவது பக்தியுடன் செயலாற்றவும், அதாவது நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம கிருஷ்ண உணர்வோட செய்யணும். அதுதான் மறுபடியும் இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அர்ஜுனனுக்கு, அர்ஜுனா நீ சத்திரியன், உனக்குரிய தர்மம் என்ன, சண்டை போடணும், நீ போய் சண்டை போடுன்னு அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும்னா கிருஷ்ணருடைய பிளான் என்ன, அவருடைய பிளான் படிதான் இந்த சண்டை. அவர் ஏன் வந்து சண்டை போடணும்னு சொல்றாரு, நம்ம நேத்து பார்த்தோம். நேத்து வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அவதரிக்கிறார் இல்லையா? கிருஷ்ணர் அவதரிக்கிறதுக்கு காரணம் என்ன, எதா எதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத, எப்பெல்லாம் வந்து அதர்மம் தலை தோக்குதோ, தர்மம் வந்து கீழே போதோ அந்த சமயத்துல நான் வருவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆஹ் அப்ப வந்து அவருடைய பிளான் படி யுதிஷ்ட மகாராஜாவை அரியணையில உட்கார வைக்கணும், துரியோதனை வந்து எடுக்கணும் இல்லையா? அவருக்கு வந்து உதவி, அவருடைய பிளான்ல வந்து இவர் வந்து ஹெல்ப் பண்றாரு, ஒரு கருவியா இருக்கிறார் அர்ஜுனன் இல்லையா? அதனால எத்தனை பேரை கொன்னாலும் அவருக்கு என்ன வராது, பாவம்ன்றது அர்ஜுனனுக்கு வராது. அதனால நீ என்ன பண்ணு, எழுந்து சண்டை போடு அப்படின்னு சொல்றார். சோ அவருக்கு வந்து பரிந்துரைக்கிறது என்ன, கர்ம யோகம். சோம்பேறியா இருக்காதன்னு சொல்றார். சில பேர் எல்லாம் வந்து துறப்பாங்க, பொய்யான துரத்தல் வந்து விட கர்ம யோகம் வந்து சிறந்ததுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து லாஜிக் வந்து தப்பா புரிஞ்சுக்கிறார், கிருஷ்ணருடைய லாஜிக். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த ரத்த சம்பந்தத்தினால பற்றுதல் இருக்கிறதுனால, இலகிய மனசு இருக்கிறதுனால சண்டையை தவிர்த்துட்டு சன்னியாசம் போயிடலாம் அப்படியெல்லாம் நினைக்கிறார். ஓகேவா? சோ அவருடைய மன தவறு, கருத்தான தவறுகளை இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளா ஒண்ணு கற்பனை நினைச்சு அது இது பேசுறதை விட எது உண்மை, நான் யார் அப்படின்னா நமக்கும் கடவுளுக்கு என்ன உறவு இருக்கு, நான் என்ன பண்ணணும், அல்டிமேட்டா நம்ம இந்த 3 விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு டெப்தா என்ன படிச்சாலும் நான் யாருன்னா நான் ஒரு ஜீவாத்மா, கடவுளுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவர் ஒண்ணு நம்மளுடைய பரமபிதா இல்லவா, பரமாத்மா, சூப்பர் சோல், அவர் தான் நம்மளுடைய ஆன்மீக தந்தை. ஓகே. சரி, இந்த உறவு தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, நான் என்ன பண்ணணும், அவர் இருக்கக்கூடிய திருநாடு தான் என்னுடைய நாடு, நான் அங்க போகணும். இது வந்து தற்காலிகமா இங்க வந்திருக்கேன். இந்த கான்செப்ட் தான் நம்ம திருப்பி திருப்பி தெரிஞ்சுக்க போறோம். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில அப்ளை பண்ண வேண்டியது. சரி, திருநாட்டுக்கு போகணும்னா நான் என்ன பண்ணணும்,
என்ன வந்து சுத்திகரிக்க பண்ணிக்கணும். அது எப்படி பண்ணணும்? நாம ஜபம். இந்த கலிகாலத்துல ஒன்னே ஒண்ணு வந்து பிரிஸ்கிரைப்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, மகா மந்திரத்தை வந்து நம்ம நாமஸ்மரணம் பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ ஏன்னு கிருஷ்ணருக்கும் இந்த நாமத்துக்கும் வந்து வித்தியாசமே இல்லை. கிருஷ்ணரை போயிட்டு ஒரு நேரடியா பார்த்தா எவ்வளவு அளவுக்கு சக்தி மகிமைகளும் இருக்கோ, எல்லா மகிமையிலும் அவர் என்ன பண்ணிருக்காரு, சகஸ்ர நாமங்கள் இருந்தாலும் அதுல வந்து கிருஷ்ணான்ற நாமத்துல வந்து அந்த சக்தியை கொடுத்திருக்காரு. ஓகேங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக சப்தம், டிரான்சிடென்டல் சவுண்ட் வைப்ரேஷன். அதுக்கு வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு அதுக்கு நிஜமாவா டிரான்சிடென்டல் சவுண்ட் வைப்ரேஷனான்றதுக்கோசம் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு விஷயம் இங்க சொல்றேன். நம்ம பஞ்ச தத்துவத்துல வந்து அத்வைத ஆச்சாரியார்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னோம். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு அண்ட் சிவனுடைய கலவையோட தான் அத்வைத ஆச்சாரியார் வந்தார். ஓகேவா? இந்த கலியுக பிரபாவம் அதிகமா இருக்கிறதுனால இந்த பக்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரிஷிகள் முனிகள்லாம் வந்து இந்த காமன் பீப்புள்ஸ் எல்லாருக்கும் நல்வழியில எடுத்துட்டு போகணுன்றதுக்கோசம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிரார்த்தனைகள் பண்ணுவாங்க பகவான் கிட்ட. ஓகே, தூய பக்தருடைய பிரார்த்தனைகளை வந்து பகவான் டக்குன்னு சாங்ஷன் பண்ணிடுவார். அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாலி கிராமத்தை வச்சுக்கிட்டு கங்கை நதிக்கு ஓரத்துல உட்காந்துட்டு கங்கை நதிய துளசி தலம் வச்சு அந்த சாலி கிராமத்தை வழிபடுறார். ஓகேங்களா? வழிபடுறாரு. அப்ப வந்து ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ஹரே ராமா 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 ஹரே ஹரே, இந்த சப்தத்தை கொண்டு அவர் பண்றாரு. இது எங்க போய் ரீச் ஆச்சுன்னா கோலோகல விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய பகவானுடைய காதுல போய் விழுந்துச்சு. அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கருணையின் அம்சமா சைத்தன்ய மகாபிரபுவா வந்தார். சரிங்களா? சோ இப்ப பல அவதாரங்கள் பார்த்திருக்கோம் இல்லையா? நரசிம்மா, பரசுராமா, ராமா, பலராமா, இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆயுதங்களை தாங்கி வந்திருக்காரு. ஆனா கருணையின் வடிவமா அன்பின் சாராம்சமா வந்து யார் வந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு. அவர் வந்து என்ன கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, அவரும் நித்யானந்தரும் இலவசமா எல்லாருக்குமே வந்து கிருஷ்ண பிரேமையை கொடுத்தாங்க. நீங்க எப்படியாவது ஒரு முறை சொல்லுங்க, ஏன்னா நம்மளுடைய திருநாட்டுக்கு வந்துடுங்க, நீங்க ஏன் இங்க கஷ்டப்படுறீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சோ இந்த பக்தி வந்து ரொம்ப சிறந்ததுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கான்செப்ட் எப்பவுமே நம்ம மைண்ட்ல இருக்கணும். ஓகேங்களா? சோ 2வது அத்தியாயத்துல என்ன பண்றாரு, 10 ஸ்லோகத்துல கிருஷ்ணர் கிட்ட வந்து அர்ஜுனன் புலம்புறாரு. அதுக்கு அடுத்தது கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு, ஆத்ம ஞானத்தை கொடுக்குறாரு இல்லையா? சோ நம்ம வந்து அப்புறம் என்ன இன்சிஸ்ட் பண்றாரு, பரிந்துரைக்கப்பட்ட கடமையை நம்ம எல்லாரும் செய்யணும். நம்ம வந்து இந்த ஒரு ஈக்குவேஷனை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஆத்மா, உடல், பாவம், கர்மா. நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதுக்கேத்த மாதிரி கர்மாக்கு ஏத்த மாதிரிதான் நம்ம உடல் வரும். நம்ம இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு யாருமே காரணம் இல்லை. நம் பெற்றோர் காரணம் இல்லை, நம்ம உற்றார் உறவினர் மக்கள் யாருமே காரணம் இல்லை இல்லையா? நம்மளுடைய கர்மத்தின் படிதான் நம்ம வந்து இங்க பிறந்திருக்கிறோம். சரிங்களா? அதை நம்ம ஃபர்ஸ்ட் ஏத்துக்கணும். ஓகே, யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, சோ இந்த சோல், பாடி, பாவம், கர்மா, இந்த ஈக்குவேஷனை வச்சுக்கிட்டாவே நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சோ பக்தி சேவையால் பௌதீக பந்தத்தில் இருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. சோ பக்தி செஞ்ச நம்ம என்ன பண்றோம், ஆட்டோமேட்டிக்கா இந்த சங்கிலி தொடர்பு இருக்கு இல்லையா? நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் ஒரு விஷயத்தால வந்து பிணைக்கப்படுகிறோம் இல்லையா? அதாவது இதை புரிஞ்சுக்கணும்னா எப்படி வந்து இந்த சிலந்தி இருக்கு இல்லையா? சிலந்தி என்ன பண்ணும்னா அதனுடைய உமிழ் நீரால ஒரு கூடை கட்டும் இல்லையா? சுத்தி அழகா ஒரு கூடு கட்டும். கடைசியில பாத்தீங்கன்னா அதுக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு வாழும். இது இறந்தும் போயிடும் இல்லையா? அது மாதிரிதான் நம்ம செய்யற செயல்கள் வந்து நம்மள ஒரு பிணைப்பு ஏக்குது. ஓகே, அந்த சங்கிலி தொடரை வந்து நம்ம அறுத்துட்டு பக்தி யோகத்து மூலியமா தான் அதை பண்ண முடியும். அப்படி பண்ணாதான் நம்மளால விடுதலை அடைந்து கடவுளுடைய திருநாட்டுக்கு போக முடியும். ஓகேங்களா? சோ 3வது அத்தியாயத்துல என்ன சொல்றாரு, ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை. சோ ஞானம் தெரிஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சோல் அந்த கான்செப்ட் டிட்டாச்மெண்ட் எல்லாம் வந்துடும். பௌதிக விஷயத்து மேல டிட்டாச்மெண்ட் இருக்கும். எல்லா புலன்களும் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அந்த சமயத்துல, கிருஷ்ணருக்கு தான் சேவை செஞ்சுட்டு இருக்கோம். கிருஷ்ணரை விட்ட வேற எதையுமே செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? சோ அப்படி இருந்தா அவங்களுக்குன்னு வந்து எந்த கடமையும் இல்லைன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அத்தியாயத்து 4ல என்ன பார்த்தோம், அனைத்து வகையான தியாக வேலைகளுக்கும் ஞானத்தின் தளத்தில் உச்சம் அடைகிறது. சோ ஞானம் பெற்ற பிறகு நம்ம பகவானை நல்லா தெரிஞ்சுட்டோம் இல்லையா? பக்தி பண்ணுனா எப்படி பண்ணுவோம்? வாப்பா பக்தி பண்ணுனா பண்ணுவோமா? நமக்கு வந்து சில விஷயங்கள் டவுட்ஸ் இருக்கும், 1000 கேள்விகள் இருக்கும் நமக்கு இல்லையா? நம்ம ஒரு விஷயத்த சொன்னா நம்ம ஏத்துக்கிற ஆளுங்களா? நம்மெல்லாம் சாமானியங்களா? 1000 கேள்விகள் கேட்போம். எங்க கேட்கணுமோ அங்க கேட்க மாட்டோம். வேதங்கள் வந்த பிறகு நம்ம என்ன கேட்போம், அது எப்படி இது எப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? கொஞ்சம் வாதங்கள் பண்ணுவோம்
இல்லையா? சோ அதனால கரெக்டான விஷயத்த வந்து கரெக்டான நபர்கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கணும். ஓகே. சோ கடைசியில அதுல என்ன சொல்றார்? கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனனிடம் இருந்து எழுந்து போரிட சொன்னார். இதனால் அர்ஜுனன் குழப்புகிறார். ஓகே. அவருக்கு இப்ப மறுபடியும் கன்ஃபியூஷன். ஞானத்தை எல்லாம் சொல்லிட்டப்பா, அப்புறம் நீ என்ன சொல்ற? நான் எப்படி வந்து மறுபடியும் சண்டை போடணுமான்னு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இந்த அத்தியாயத்துல மறுபடியும் ரிப்பீட் பண்றாரு அந்த கேள்வியை. ஓகேங்களா? இதெல்லாம் நமக்கு வந்து கிளாரிபிகேஷன் கொஸ்டின் தான். ஓகே. ஹரே கிருஷ்ணா. श्रीभगवानुवाच सन्न्यासः कर्मयोगश्च निःश्रेय सकारुबौ तयोस्तु कर्मसन्न्यासात् कर्मयोगो विशिष्यते। हरे कृष्ण। புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார். செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்தியாகும். என்ன சொல்றாரு கிருஷ்ணரு? அழகா பதில சொல்றாரு. அர்ஜுனனுடைய சந்தேகத்தை மறுபடியும் நீக்கிறார். பாருடா, செயலை துறக்கிறது அதுவும் சிறப்பு, பக்தியுடன் செய்யற பாரு, ரெண்டுமே வந்து முக்திக்கு தான் கொடுக்கும் உனக்கு. அதனால இது ரெண்டுத்துல எது பெஸ்ட் நீ என்ன கேட்டுன்னு வச்சுக்கோயேன், நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படு, கர்ம யோகத்துல செய்யன்னு சொல்றாரு. உனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை கிருஷ்ண உணர்வோட செய்யணும்னு சொல்றாரு. அது அர்ஜுனனுக்கு மாத்திரம் இல்ல, நமக்கு எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. விளங்குதுங்களா நான் பேசுறது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அம்பிகா மாதாஜி, தாரணி மாதாஜி, புரியுதுங்க ரம்யா மாதாஜி. மாதாஜி, அருள் பிரகாஷ் பிரபு, எல்லாருக்கும் புரியுதுங்களா? புரியுதுங்க மாதாஜி. ஓகே. சோ இப்போ ஒரு கதை. நன்றி பிரபு. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா கர்ம நடவடிக்கைகள் காரணமாக மிர்காவின் வீழ்ச்சி. இங்க பாருங்களேன், நம்ம கர்மா வந்து எப்படி எல்லாம் வந்து விழுதுன்றத இந்த கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். இங்க ஒரு 2 பிக்சர் தெரியுது இல்லையா? ஒரு ஃபர்ஸ்ட் பிக்சர்ல இந்த சைடு நமக்கு ரைட் சைடு இருக்கிற பிக்சர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரசன் கை கூப்பிட்டு நிக்கிறார் இல்லையா? அவர் பெயர் தான் மன்னர் நிர்கா. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த அரசர், நல்ல செவ்வனே ஆட்சி பண்ணிட்டு வர்றாரு அவருடைய ராஜ்யத்தை. ஓகேவா? எந்த குறைகளும் இல்லாம தன்னுடைய மக்களை பார்த்துட்டு வராரு. எல்லா செல்வ வளங்களும் அந்த நாட்டுல வந்து நல்லா இருக்குது. ஓகேங்களா? சோ இப்படி வாழ்ந்துட்டு வந்தாரு. பிராமணர்கள் வந்து அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து தான தர்மங்கள் எல்லாம் பண்றாரு. அந்த காலத்துல எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க? பசுக்களை வந்து தானமா கொடுப்பாங்க. ஏன்னா பசுவை ஒண்ணு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க குடும்பத்தையே அவங்க லீட் பண்ணிக்கலாம் இல்லையா? ஏன்னா பசு வந்து பால் கொடுக்கும், அதை வந்து விற்கலாம், அப்புறம் அதுல தயிர் பண்ணலாம், நெய் பண்ணலாம். அது மாதிரி அவங்க வாழ்வாதாரத்துக்கு அது உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு பொண்ணு, எல்லா விலை உயர்ந்த மணிகள், கற்கள், பசுக்கள் எல்லாம் வந்து தானியங்கள் எல்லாத்தையும், பட்டாடைகள் எல்லாத்தையும் வந்து பிராமணர்களுக்கு தானமா கொடுப்பாங்க. இது மாதிரி வந்து இவர்கிட்ட லட்சக்கணக்கான பசுக்கள் இருந்ததுனால இவர் என்ன பண்ணாரு? ஒரு பசுவை வந்து தானமா கொடுத்தார். சரி, அந்த பிராமணன் வந்து எடுத்துட்டு போனார். ஓகேங்களா? அடுத்த நாள் இன்னொரு பிராமணன் வர்றார். அவரு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வராது, அவருக்கு ஒரு பசுவை கொடுக்குறார். இப்ப வந்து எவ்வளவு பசுக்கள் இருக்கு அவங்க கிட்ட? லட்சக்கணக்கான பசுக்கள் இருக்கு. அந்த மாட்டு கொட்டாயில இருக்கக்கூடிய காவல் காப்பனுக்கும் எண்ணிக்கை தெரியாது, எதுன்னு தெரியாது. இங்க என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நாள் கொடுத்த பிராமணருக்கு கொடுத்த பசு என்ன ஆச்சுன்னா, நார்மலா மேய்ச்சலுக்கு போயிட்டு திரும்பி கூட்டத்தோட கூட்டமா வந்து ராஜா அரண்மனையில இருக்கக்கூடிய தொழுவத்துக்கு வந்துருச்சு. இது யாரு கவனிக்கல? அங்க இருக்கக்கூடிய காவலனும் கவனிக்கல, யாருமே கவனிக்கல. அடுத்த நாள் தர்மத்துக்கு கொடுத்தாரு பாருங்க, இன்னொரு பசுவை தானமா கொடுத்தாரு பாருங்க, அதுவும் இதுவும் ஒண்ணே. சோ இவர் வந்து இந்த 2வது நாள் வந்த பிராமணன் வந்து இந்த பசுவை கூட்டிட்டு போறார். அப்ப எதிர்க்க முதல் நாள் வந்த பிராமணன் வரார். இது என்னப்பா, நீ என்னோட பசுவை எடுத்துட்டு போறே, என்னோட பசு இது நேத்துதான் எனக்கு ராஜா கொடுத்தாரு, கூடுன்னு அப்படின்றார். இல்ல நான் எனக்கு இப்பதான் ராஜா கொடுத்தாரு, இது என்னோடதுன்னு அப்படின்றார். இப்ப பிரச்சனை ஆரம்பிச்சிச்சா? 2 பேர் அந்த இடத்துல பாருங்க, 2 பிராமணர்கள் இருக்காங்க, பசு இருக்கா? அப்ப வந்து முதல் நாள் கொடுத்தவன் இது என்னோட பசுன்றார் பிராமணர், இன்று 2வது நாள் கொடுத்த பிராமணர் இது என்னோட பசுன்றார். அப்புறமா தான் இவருக்கு விலாதி தெரிய வருது. இது வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆயிருக்கு. ஆனா இங்க அரசர் என்ன பண்ணாரு? வேணுமத்துக்கே கொடுத்தாரா? இல்லையா? சோ அப்போ வந்து என்ன ஆகுறாரு? மன்னிப்பு கேட்கிறார். இன்னைக்கு வந்தாரு இல்லையா, தயவு செய்து நீங்க அதை வந்து அந்த நேத்து வந்த பிராமணருக்கு கொடுத்துருங்க, நான் இன்னும் வந்து அதிகமா கொடுக்குறேன் அப்படின்றாரு. அதெல்லாம் முடியாது, எனக்கு கொடுத்தது எனக்கு அதே தான் வேணும்னு பிடிவாதமா இருக்குது. சரி, நேத்து வந்த பிராமணர் கிட்ட போய் கேட்கிறார், ஐயா மன்னிச்சிருங்க, தப்பாயிடுச்சு, நான் உங்களுக்கு இன்னொரு பசுவை கொடுக்குறேன், ஒன்னு என்ன 2 கொடுக்குறேன்ப்பா, எடுத்துட்டு போப்பான்னு. அதெல்லாம் முடியாது, எனக்கு நீ எது கொடுத்தியோ அதையே தான் வேணும்னு சொல்லிட்டு 2 பேர் என்ன பண்றாங்க? பிடிவாதமா இருக்கிறாங்க.
சரியா? சோ இந்த செயல் வந்து அவரு வேணுமதுக்கே தப்பா பண்ணல. பட் இந்த 2 பிராமணர்கள் என்ன ஆறாங்க? அதிருப்தி ஆறாங்க. அதனால அவருடைய கர்மா என்ன ஆகுது? அடுத்த ஜென்மத்துல இந்த பக்கத்துல இருக்க படத்தை பாருங்க. அதுல ஒரு பல்லியா இருக்கிறார். ஓகேவா? பல்லியா இருக்கிறது ஒரு வறண்ட கிணறுல பல்லியா வாழ்ந்துட்டு இருக்கார். ஓகே. அந்த சமயம் வந்து துவாரகா யுகம் ஆரம்பிக்குது. அந்த சமயத்துல யார் இருக்காரு? கிருஷ்ணர் இருக்காரு. ஓகேவா? சோ கிருஷ்ணருடைய பேர பசங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நம்ம வீட்டு பசங்க மாதிரி பால் எல்லாம் விளையாடுறாங்க. சோ பால் எங்க போய் விழுந்ததுன்னா இந்த கிணறுல போய் விழுந்துருது. அந்த பசங்க ட்ரை பண்றாங்க எடுக்கவே முடியல. சரி தாத்தா தாத்தா வா, இது மாதிரி பந்து விழுந்துருச்சு எடுத்து கொடுன்னு அப்படின்னு கேக்குறான். சரின்னு கிருஷ்ணர் போறாரு. அவருடைய கை விரல் பட்ட உடனே அந்த பல்லிக்கு என்ன கிடைக்குது? விமோக்ஷனம் கிடைக்குது. சரியா? சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காத ஒரு பிழைய செஞ்சார் இல்லையா? இது வந்து எதிர்பார்க்க முடியாத சேர்ந்து அவர் செஞ்ச பக்தி, ஒரு சிறந்த பக்தராகவும் அவர் இருந்தார். அதனால இவருக்கு என்ன கிடைச்சிச்சு? கிருஷ்ணர் மூலியமா ஒரு விமோசனம் கிடைச்சிச்சு. ஓகேவா? சோ எனவே யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பு இன்றி பக்தி சேவையை செய்கிறாரோ அத்தகைய சேவையே உன்னதமான சேவை. மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வார். சோ நமக்கு பெஸ்ட் என்ன? பக்தி தான். ஓகேங்களா? அவர் செஞ்ச கொஞ்சம் பக்தி வந்து அவரை வந்து காப்பாத்திருக்கு இல்லையா? அவர் செஞ்ச தர்மங்கள் தானங்கள் வந்து காப்பாத்திச்சுன்னா அது ஒரு கேள்விக்குறி. அதனால அவருக்கு தண்டனை வந்துச்சு இல்லையா? ஆனா நம்மளும் தான தர்மங்கள் எல்லாம் பண்ணணும். ஓகேவா? எப்படி பண்ணணும்னா கிருஷ்ண உணர்வோட பண்ணணும். அந்த விஷயத்தை இங்க டேக் ஹோம் மெசேஜா நம்ம எடுத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. नित्य सन्यासी यो न द्वेष्टि न काङ्क्षति निर्द्वन्द्वो हि महाबाहो सुखं बन्धात् प्रमुच्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். ஓகேவா? அவனுக்கு நம்மளுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஒண்ணு பிடிக்கும், ஒரு செட் ஆஃப் பீப்புள பிடிக்காது இல்லையா? ஒரு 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 விதமான சாப்பாடு பலகாரங்களை பிடிக்காது நமக்கு. இது பிடிக்கும், இது பிடிக்காது. நம்ம எல்லாம் அப்படியேப்பட்ட ஆளுங்க. ஆனா சன்னியாசிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு விருப்பு வெறுப்பு எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? அப்படியேப்பட்டவங்க தான் வந்து நிரந்தரமான சன்னியாசிகள். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமையிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோர் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். ஓகேவா? முக்திக்கு என்ன பாதைன்னு கூட இங்க சொல்லிட்டார் இல்லையா? நமக்கு பற்றுதல் இருக்கும் எல்லா விஷயத்துல. காலையில எழுல இருந்து நம்ம யூஸ் பண்ற டூத் பேஸ்ட்ல இருந்து நைட்டு போடுற மஸ்கிட்டோ காயில இருந்து நடுவுல வாங்குற நியூஸ் பேப்பர் பிராண்ட்ல இருந்து பருப்பு மசாலா ஐட்டத்துல இருந்து நம்ம என்ன பண்றோம்? எனக்கு இந்த ஐட்டம் இந்த பிராண்டு தான் பிடிக்கும் நம்ம வாங்குறோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம கிட்ட என்ன இருக்குது? எல்லாத்துலயும் இது பிடிக்கும், இது பிடிக்காது. இவங்க எனக்கு வந்து நெருங்க, இவன் என்னோட எதிரி அப்படின்னு நினைக்கிறோம். அது மாதிரி இருமையில இருந்து நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரணும். ஓகேங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது எனக்கு சந்தோஷம், இது துக்கம் அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. சீதோஷண சுக துக்கக. சந்தோஷம் வந்தாலும் சமமா எடுத்துக்கணும், துக்கம் வந்தாலும் சமமா. அது எப்படி வந்துச்சோ அது அப்படியே போகும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பௌதீக பந்தங்கள்ல இருந்து வெளியே வரணும். ஹரே கிருஷ்ணா. அப்பதான் வந்து நம்மளால என்ன பண்ண முடியும்? முக்தி அடைய முடியும். ஓகேவா? சோ இதுல வந்து கர்மயோகமும் சிறந்தது, கர்ம சந்நியாசமும் சிறந்தது. ஏன்னா சன்னியாசியுடைய சிறப்பம்சம் என்னன்னா அவன் வந்து எந்த நாளும் பாதிக்கப்படுவது இல்லை. ஓகேங்களா? சோ இந்த சன்னியாசிகளுடைய ஒரு கதையை இங்க பார்க்கலாம். இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சன்னியாசி இருக்கிறார் இல்லையா? அவர் பெயர் என்ன பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூர். ஓகேங்களா? சோ அங்க வந்து ஒரு பெண் இருக்காங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு விலை மாது. ஓகே. அந்த சன்னியாசி வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஓகே. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து கிருஷ்ண லீலையில வந்து பிரம்ம விமோகன லீலைன்றத நம்ம பார்த்திருக்கோம். அதாவது சின்னதா ஷார்ட்டா சொல்றேன். நமக்கு தெரிஞ்ச கதை இது எல்லாருக்கும். கிருஷ்ணர் வந்து எப்பவுமே என்ன பண்ணுவாரு? கன்றுக்குட்டியில மேய்க்கிறதுக்கோசம் தன்னுடைய நண்பர்கள் கோபாலரோட காட்டுக்கு போவார் இல்லையா? அங்க போயிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க இல்லையா? அது மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து இது சில பேருடைய வாயிலிருந்து கூட எடுத்து சாப்பிடுவார். ஓகேங்களா? இதெல்லாம் மேல இருந்து பார்த்த பிரம்மா, இது என்னடா இந்த பையன் எவ்வளவு பெரிய பெரிய செயல்கள் எல்லாம் பண்றான். ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேய்ஞ்சிட்டு இருக்க பசுக்களை வந்து கடத்திட்டு போயிடுறாரு. அப்புறம் வந்து
பாக்குறாங்க, கிருஷ்ணன் பாரு ஒரு கண்ணுக்கு பசுக்களும் இல்ல, என்ன பாருன்னு சொன்னோடனே சரி நீங்க சாப்பிடுங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க யாரும் எழாதீங்க, எல்லாரும் சாப்பாடு கை வச்சுட்டீங்க இல்லையா, நீங்க சாப்பிடுங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எழுந்து போறாரு. பார்த்தா அப்படி போய் இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள இங்க கும்பலா உட்கார்ந்துட்டு இருந்த கோபர்களும் இல்ல. கோப பாலகர்களும் இல்ல. அந்த பக்கம் பசுக்கள் இல்ல, இந்த பக்கம் திரும்பினா கோப பாலகர்கள் இல்ல. கையில வந்து ஒரு உருண்டை த த தயிர் சாதம் இருக்குது. விரலுக்கு நடுவுல ஊறுகாய் வச்சுட்டு இருக்காரு. இது என்னடான்னு அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்புறமா தான் புரிஞ்சு இது பிரம்மாவ கடத்திட்டு போயிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணாரு இம்மீடியட்டா நான் சாயங்காலம் ஆனா ஊருக்கு போனோம் இல்லையா? வீட்டுக்கு போனா பசங்க வரலையேன்னு அம்மா, அப்பா எல்லாம் வருத்தப்படுவாங்களேன்னு என்ன பண்றாருன்னா, அவர் இம்மீடியட்டா அத்தனை மிருகங்களா ஆறாங்க. அத்தனை கன்றுக்குட்டிகளா ஆறாரு, அத்தனை கோபாலர்களா ஆகுறாங்க, அத்தனை டிஃபன் பாக்ஸ் ஆகுறாரு, எல்லாமே அவர் ஆறாரு. சோ திரும்பி வீட்டுக்கு போறாரு. ஓகேவா? இவரு பிரம்மா என்ன பண்றாரு, என்ன நடக்குது பார்க்கலாம்ன்னு திரும்பி வராரு. ஓகேவா? இது என்னடா இவங்களெல்லாம் நான் கடத்திட்டு தானே போயிருந்தேன். இவங்க இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு டவுட். நான் மறுபடியும் என்னோட பிரம்ம லோகத்துல அவங்கள நித்திரையில தான் வச்சிருந்தேன். அது போய் பார்க்கலான்னு போயிட்டு வருவாரு. ஓகேவா? அப்பதான் தெரியும் அங்கேயே இருக்கிறாங்க, இங்கேயே இருக்காங்க. இது எப்படி முடியும்னு அப்படின்னு அப்பதான் தான் பண்ணது தவறுன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறார். ஓகேவா? மன்னிப்பு கேட்கறதுக்கு வரும்போது, கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு மீட்டிங் ஹால் மாரி கான்ஃபரன்ஸ் ஹால்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதுக்கு ஒரு வாயர்காப்பலன் இருப்பாரு. அ வாயர்காப்பன் வந்து சொல்றாரு, "இது மாரி பிரம்மா வந்திருக்காரு." "எந்த பிரம்மான்னு?" கேட்பார். "எந்த பிரம்மான்?" அப்படின்னா என்ன அர்த்தம்? பல பிரம்மாக்கள் இருக்காங்கன்றது அர்த்தம். இல்லையா? சோ, அப்ப வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆ பூலோகத்துல இருந்து வந்த பிரம்மான் அப்படின்னு வந்து கேட்டு வந்து சொல்றார். சரி வர சொல்லுப்பான்னு. அவர் வராரு. அவருக்கு என்னன்னா, எனக்கு தான் 4 தலை இருக்கேன்னு சொல்லிட்டு பெரிய அகங்காரம். ஓகேவா? அங்க உள்ள வந்து பார்த்தா, 6 தலை இருக்கிற பிரம்மா இருக்காரு, 8 தலை இருக்கிறவர் இருக்காரு, 50 தலை இருக்கிறவங்க இருக்காங்க, 100 தலை இருக்கிறவங்க இருக்காங்க. அச்சச்சோ! இது என்னடான்னு சொல்லிட்டு அவருக்கு பெரிய அவமானமா ஆயிடுச்சு. 4 வச்சுட்டு நானு 40 ஆட்டம் ஆடிட்டேன். 50, 100 வச்சிருக்கவங்கலாம் அடக்கமா இருக்காங்க. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சுச்சு, பல அண்டங்கள் இருக்கு, பல பிரம்மாக்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, இத பார்த்தோனே அவருக்கு வந்து ஒரு மாரி கஷ்டம் வந்து கிருஷ்ணா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறார். "என்ன பிரம்மா, நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன். பூலோகத்துக்கு போறேன், இந்த லீலை பண்றேன்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள மறந்துட்டியா?" அப்படின்னு. ஓகே. "மறந்துட்டேன், மன்னிச்சிருங்கன்னு" கேட்பார். "இனிமேலு நீங்க ஒரு லீலை பண்றதுக்கு இறங்கி வந்தீங்கன்னா, எனக்கும் ஒரு கதாபாத்திரம் குடுங்க. அப்பதான் நான் வந்து அடக்கமா இருப்பேன். இல்லைன்னா இது மாரி ஏதாவது எடக்கு முடக்கா பண்ணியிருப்பேன். அடக்கத்தோட, பக்தியோட இருக்கணும்னா எனக்கு ஒரு ரோல் பிளே குடுங்கன்னு" கேட்கிறார். அதுக்கு அடுத்தது தான் கௌர லீலை. கிருஷ்ணா துவாபர யுகத்துக்கு அடுத்தது வந்து இந்த கலியுகத்துல ஆரம்பத்துல வந்து கௌர லீலை. கௌர லீலைன்னா சைத்தன்ய மகாபிரபு இல்லையா? கௌரங்க பிரபு அவருக்கு. ஏன்னா தங்க நிறத்துல உடம்பு இருக்கறதுனால கௌரங்கான் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சைத்தன்யான்ற வார்த்தைக்கு வந்து லிவிங் ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா? சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா வராரு. இந்த சமயத்துல வந்து அவர் வந்து என்னவா பிறக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, கீழ் ஜாதியில பிறக்கிறார். ஒரு முசல்மான் குடும்பத்துல பிறக்கிறார். ஆனா அவருடைய சிறப்பு என்னன்னா, நாமஸ்மரணம் பண்ணிட்டே இருப்பாரு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராமா, ஹரே ராமா, ராமா ராமா, ஹரே ஹரே. அப்புறம் வந்து நெறைய புகழாவாரு. ஓகேவா? ஆனா அவங்க கிட்ட நவாப் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து பொறாமை. இவன் வந்து பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இதுவ வந்து இனத்த இது மாரி பண்றான். இவன ஏதாவது பண்ணணும். அவரு வந்து ரொம்ப ப பிரபலமாவார். அதனால சில பேருக்கு பொறாமை. சரி இவன எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, பிளான் பண்ணி அவர்கிட்ட ஒரு வேசி அனுப்புவாங்க. அந்த வேசி கிட்ட சொல்லி அனுப்புவாங்க. "நீ போ, ஆ நான் இன்னொருத்தர அனுப்புறேன். நீ வந்து அவங்களோட இருக்கிறத பார்த்துட்டு, அவன் வந்து எல்லாருக்கும் வந்து சாட்சி சொல்லுவான்" அப்படின்னு சொல்லுவாங்க. "இல்ல, இல்ல எனக்கு ஒரு 3 நாள் டைம் குடு. நான் நான் சொல்லும்போது நீ அனுப்பிச்சு விடு. இப்பல்லாம் யாரையும் என் கூட அனுப்பாதன்னு" சொல்லிட்டு அந்த வேசி ரொம்ப அழகான பெண்ணு. அவங்கள வந்து இவரு வாலிப வயசா இருக்கிற அந்த ஹரிதாஸ் தாக்கூர் கிட்ட அனுப்புறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து எத்தன முறை ஜெபம் பண்ணுவார் தெரியுமா? 3,00,000 முறை வந்து நாமத்த சொல்லுவார். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் 64 மாலை நல்லா சத்தமா வாய வச்சு சொல்லுவாரு. அதுக்கு அடுத்து 64 மாலை லோ கொஞ்சம் மௌனமா லோ வால்யூம்ல சொல்லுவார். அதுக்கு அடுத்து வர 3வது 64 ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா, மானசீகமா பண்ணுவார். மனசுக்குள்ள பண்ணுவார். இது மாரி ஒரு நாளைக்கு 3,00,000 முறை பண்ணுவார். அப்ப எத்தன மணி நேரம் யூஸ் பண்ணுவாரு? கிட்டத்தட்ட 22 டூ 23 ஹவர்ஸ் யூஸ் பண்ணுவார் இல்லையா? சோ இவர் வந்து நாமஸ்மரணம் பண்ணிட்டே இருப்பார். அதனால அவரு வந்து பாத்தீங்கன்னா, பகவானே அவருக்கு ஒரு பட்டத்த குடுக்குறார். நாமாச்சாரியார் என்ற பட்டத்த குடுக்குறார்.
யாராவது கொடுப்பாரா? நாமத்துக்கு ஆச்சாரியார். எந்த நாமத்துக்கு? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்துக்கு ஆச்சாரியார் அவர். ஓகேவா? அவருக்கு நாமாச்சாரியன்ற பட்டத்தை கொடுத்தாரு. இல்லம்மா நான் இது மாதிரி சபதம் எடுத்துக்கேன். அதாவது நான் இத்தனை முறை நாமம் பண்ணணும், நான் இதை பண்ணிட்டு உன்னுடைய ஆசையை பூர்த்தி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, அந்த அம்மாவும் அங்கேயே வெயிட் பண்ணும். அவர் துளசி மாடத்துல முன்னாடி உட்காந்துட்டு ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பார். நைட் ஆயிடும், அந்த அம்மாவும் கொட்டாவி விட்டு தூங்கிடுவாங்க. சரி, காலையில எழுந்து போயிடும். மறுபடியும் சாயங்காலம், அடுத்த நாள் சாயங்காலம் வரும். பாரு, நேத்தே இப்படி ஆயிடுச்சு, எனக்கு என்னோட விருப்பத்தை நிறைவேற்றணும், கண்டிப்பா நிறைவேற்றுறேன். நான் எடுத்திருக்க விஷயங்களை நான் முடிச்ச பிறகு, என்னுடைய கடமைகளை முடிச்ச பிறகு நீங்க சொன்ன மாதிரி நான் உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். ஓகேங்களா? அந்த அம்மா மறுபடியும் பொறுமையா உட்காந்துட்டே இருக்கும். இந்த அம்மா அந்த ஒரு பாட்டுக்கு நாமஜபம் சொல்லிட்டே இருப்பாரு. இந்த அம்மா என்ன ஆகும்? தூங்கிடும். 3வது நாள் வரும். இப்ப பாருப்பா, இன்னைக்கு வந்திருக்கிறேன், நீ சொன்ன மாதிரி நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. இல்ல கண்டிப்பா நான் சீக்கிரம் முடிச்சுட்டு நீங்க சொன்ன மாதிரி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மாக்கு 3வது நாள் வந்து மனமாற்றம் வரும். இந்த ஒரு நிமிஷம் பாருங்களேன். ஒரு தூய பக்தருடைய சகவாசத்தால அந்த வேசி வந்து மனம் மாறிடுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, நானும் நம்ம ஜபம் பண்ணணும். அப்படியா? உன்கிட்ட இருக்க சொத்து பத்து எல்லாத்தையும் வித்துட்டு வாடு அப்படின்னு சொல்லுவாரு. அந்த அம்மா என்ன பண்ணும்? சம்பாதிச்சு வைத்தது எல்லாத்தையும் போயிட்டு தான தர்மத்தை கொடுத்துட்டு வந்துடும். ஓகேங்களா? வந்துட்டு அந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அம்மா 3 லட்சம் முறை பண்றதுக்கு ஜபம் பண்றதுக்கு ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? சோ அவர் என்ன பண்றாரு? அந்த குடியில அந்த அம்மாவுக்கு விட்டுட்டு அவர் கிளம்பி போயிடுவார். ஓகேங்களா? சோ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பக்தர்களை எப்படினாலும் காப்பாத்தாரு. இது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா மாயாதேவி வந்து அவரை டெஸ்ட் பண்றாங்க. ஓகேங்களா? சோ அதுல வந்து பாஸ் ஆயிட்டாரு நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர். அவருக்கு வந்து இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, அவர் முசல்மான்ன்றதுனால அந்த ஜெகநாத் பூரி கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய தேவஸ்தானத்துக்குள்ள அவர் வந்து போறதுக்கு அனுமதி கிடையாது. ஓகேங்களா? அதனால சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் பகவான் கிருஷ்ணரை என்ன பண்ணுவாருன்னா, ஜெகநாத்துடைய பிரசாதத்தை எடுத்துட்டு வந்து ஹரிதாஸ் தாக்கூர் கொடுப்பார். ஓகேங்களா? ஹரிதாஸ் தாக்கூருக்கு வந்து கொடுப்பார். கிருஷ்ணரே கிருஷ்ண பிரசாதத்தை கொடுக்குறாருன்னா ஒரு பக்தனுக்கு அவர் எப்படி இருக்கணும் இல்லைங்களா? எவ்வளவு அளவுக்கு பக்த வட்சலானா இருக்கணும். அப்புறம் வந்து ஹரிதாஸ் தாக்கூருக்கு வயசாகும். ஏன்பா வயசாயிடுச்சு இல்லையா, நாம ஸ்மரணத்தெல்லாம் கம்மி பண்ணிடு. இல்ல எனக்கு உடம்புக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, மனசுக்குதான் நோய், கொஞ்சம் அகங்காரமா இருக்குது, என்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாமத்தை பண்ணுவார். அவரு ஒன்னே ஒண்ணு சொல்வாரு. அவருடைய லீலை முடிக்க போறாருன்றது இவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப வந்து நான் நீ இருக்கும்போதே போயிடணும் அப்படின்னு சொல்வார். ஓகேங்களா? அப்ப வந்து என்ன பண்ணுவாருன்னா, எப்படி நான் போகணுன்றத அவர் கேக்குறாரு. இவருக்கு வந்து எப்படி பீஷ்ம பிதாமகாக்கு தான் உயிரை விடக்கூடிய இச்சாமிருத்தி இருந்துச்சு. ஓகேங்களா? இச்சாமிருத்தி, அதாவது தான் நினைக்கிற போது தன்னுடைய உயிரை வந்து விடக்கூடிய சக்தி வந்து பீஷ்ம பிதாமகாக்கு இருந்துச்சு. அதே மாதிரி ஹரிதாஸ் தாக்கூருக்கும் இருந்துச்சு. ஓகே. ஹரிதாஸ் தாக்கூர் சொல்வார், என்னுடைய கண்கள் வந்து உன்னை பார்த்துக்கிட்டு உன்னுடைய திருப்பாதம் இருக்கு இல்லையா, தாமரை திருவடி, என்னுடைய இருதயத்து மேல வச்சுட்டு என்னோட உயிரை விடணும்னு அப்படின்னு கேட்பார். இத கூட பூர்த்தி பண்றாரு பகவான் கிருஷ்ணர். ஓகேங்களா? அப்புறம் அவரோட உயிர் அவர் எப்படி கேட்டாரோ அதே மாதிரி அவரோட இருப்புல வந்து அவரோட உயிர் பிரியுது. அவர் தன்னுடைய கைகளால வந்து அந்த மண் தோண்டுவாங்க இல்லையா புதைக்கிறதுக்கு, அந்த அதை வந்து அவரே பண்றார். அந்த சமுத்திரத்துக்கு பக்கத்துல அவருடைய சமாதி இருக்கு. அந்த சமாதிக்கு வேண்டிய அந்த மண்ணை தோண்டி அதுல அவருடைய உடலை அவரே 2 கையில தூக்கிட்டு போயிட்டு அந்த இடத்துல வச்சு ஜெகநாத்துடைய பிரசாதம், பட்டு நூல், ஆஹ் மலர்கள் எல்லாம் வச்சு அந்த சமாதியை கட்டுவாங்க. எல்லாரும் வந்து பாடலோட கிருஷ்ணருடைய மகா மந்திரத்தோட அவருடைய சடங்கை பண்ணுவாரு. அதுக்கு அடுத்தது வந்து அந்த 13 டேஸ் செரிமனிஸ் எல்லாம் வரும் இல்லைங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு ஒரு சன்னியாசி, அவருக்கு எல்லாம் என்ன இருக்கும் இல்லையா? அதனால பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள் எல்லாத்தையும் போயிட்டு அவர் வந்து பிக்ஷை எடுப்பார். இது மாதிரி நான் ஹரிதாஸ் தாக்கூருக்கு வந்து அஹ் சடங்கு பண்ணணும், எனக்கு பொருட்கள் கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட இருக்கக்கூடியவங்க எல்லாம் நீங்க போய் இதை பண்ணாதீங்க, அவங்களா வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்பாரு. பட் எல்லாரும் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு அவர் நல்ல ஆஹ் தடப்புடலா அந்த ஃபங்க்ஷனை பண்ணி எல்லாருக்கும் வந்து அந்த பிரசாதத்தை கொடுப்பார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சன்னியாசியுடைய சிறப்பு அம்சம் எவ்வளவு இருக்கு. அவர் வந்து புலன்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. அதனால கிருஷ்ணர் பக்த வட்சலான கிருஷ்ணர் அவருக்கு என்னெல்லாம் செயல்களை செய்யறாரு பாருங்க.
ஹரே கிருஷ்ணா. சோ இதுல இருந்து நாமத்தினுடைய மகிமையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பக்தர்களுடைய சங்கம், தூய பக்தர்களுடைய சங்கம் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்படி வந்து ஒரு இரும்ப வந்து நம்ம நெருப்புல சுட்டா அது பாத்தீங்கன்னா நல்லா பழுத்து நெருப்புடைய தன்மையை எடுத்துக்கும் சரிங்களா? அது மாதிரிதான் நம்ம பக்தர்களோட தூய பக்தர்களுடைய சங்கம் எப்பவுமே வச்சிட்டு இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. Yes, Mataji. ब्रह्मण्यादाय कर्माणि सङ्गं त्यक्त्वा करोति यः लिप्यतेन स पापेन पद्मपत्रम् इवाम्बसा. हरे कृष्ण. சோ நம்ம எப்படி நம்ம செயல்களை செய்யணும்னா, பற்றின்றி தன் கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரையிலே எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல் அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. சோ இந்த தாமரை பூ பாத்தீங்கன்னா எப்பவுமே தண்ணியில தான் இருக்கும். ஆனா அந்த தாமரை இலை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் தண்ணியில தான் இருக்கும். அது மேல எவ்வளவுதான் தண்ணி போட்டா அது இழுத்துக்கவே இழுக்காது, அப்சர்வ் பண்ணவே பண்ணாது. அது மாதிரி இந்த பௌதிக உலகத்துல இருந்தாலும் நம்ம இந்த சன்னியாசிகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கடமைகளும் ஒரு கர்மயோகி கிருஷ்ண பக்தன் தூய பக்தன் எப்படி செய்வான்னா பற்றுதல் இல்லாம செயல்களை செய்வான். அதனால வந்து பரமபுருஷனுக்கு எல்லா விளைவுகளை வந்து சமர்ப்பிக்கிறான் அப்படின்றார். அவர் கிருஷ்ணருக்கு சமர்ப்பிச்சதுனால அவருக்கு எதுவுமே வராது, பாவமும் வராது புண்ணியமாத்தாலும் அவன் தீண்டப்படுவதில்லை. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல நம்ம பார்க்கலாம், அதாவது பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹரே கிருஷ்ணா. இது வந்து அமெரிக்கால போயிட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா சாண்டிங் பண்றார். அந்த ஒரு தாம்ஸ்கின் ஸ்கொயர் பார்க்னு ஒரு இடம் இருக்கு. அந்த பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு தாளத்துக்கு எல்லாம் ரொம்ப விருப்பம் இருக்கும் இல்லையா? அதுக்கோசம் எல்லாரும் வந்து சேர்றாங்க. அவங்க ஹிப்பிகள், அதாவது பையனுங்க கூட பாத்தீங்கன்னா முடிய நிறைய வளர்த்துட்டு பாதி டவுசர் போட்டுக்கிட்டு குடிச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? அப்படியாப்பட்ட ஹிப்பிகளை கூட ஹாப்பிகளா மாத்தினார். எப்படி? இந்த மகாமந்திரத்தை கொடுத்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நித்தியமான ஆனந்தம் எப்ப கிடைக்கும்னா, சந்தோஷம் எப்ப கிடைக்கும்னா நமக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சா கிடைக்கும் இல்லையா? அந்த சந்தோஷம் கூட எவ்வளவு நேரம் நிலைக்கும்னு பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் இருக்கும் இல்லையா? ஆனா நித்தியமா ஒருத்தன் சந்தோஷமா இருக்கணும்னு மகாமந்திரத்தை சொல்ல சொல்ல அவனுக்கு வந்து எப்பவுமே சந்தோஷம் கிடைக்கும். அதுதான் உண்மையான சந்தோஷம் இல்லையா? அத போயிட்டு அவர் கொடுத்தாரு. சோ நாமத்தின் மகிமை எங்க பார்க்கலாம் இல்லையா? நம்ம ஊர்க்காரங்க எல்லாம் தெருவுக்கு தெருக்கு நம்ம கோயில் இருக்கு. நம்ம பாரத வருஷம் வந்து புனிதமான பூமி இல்லையா? ரொம்ப மகத்துவமானது இந்த பூமி இல்லையா? பழமையான புராதன கோயில்கள்லாம் இங்க இருக்கு இல்லையா? சோ ஆனா இங்க வந்து இருக்கிறவங்கள விட அங்க போயிட்டு சொல்றவங்க கிட்ட சூன்யமா இருக்கக்கூடிய நாட்டுல போயிட்டு இந்த கடவுள்ன்ற ஒரு கான்செப்ட கொடுத்து அவங்களுக்கு புரிய வச்சு அவங்கள வந்து மகாமந்திரம் சொல்றது ஒரு சாமானிய விஷயமா? யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுல நம்ம பசங்க எத்தனை பேர் நம்ம பேச்ச கேக்குறாங்க இல்லையா? அப்படியாப்பட்டவங்களை போய் மாத்தினார். அப்ப இதுல என்ன தெரிஞ்சுக்கணும், அவர் எவ்வளவு ஓரளவுக்கு தூய பக்தரு இல்லையா? அந்த தூய பக்தராலதான் எல்லாருக்கும் பக்தியை கொடுக்க முடியும் இல்ல? அவர்கிட்ட கிருஷ்ணர் இருக்காரு, அதனால அவர் வந்து கிருஷ்ணரை கொடுக்கிறார். இப்ப வந்து என் கையில வந்து 1000 ரூபாய் இருக்கு, நீங்க வந்து என்கிட்ட 1,00,000 கேக்குறீங்க, என்னால கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி. முடியாதுங்க மாதாஜி. முடியாது இல்லையா? அதனால்தான் இவர் கையில என்ன இருக்குதோ அதை கொடுக்கிறார். அவர் கையில கிருஷ்ணர் இருக்கு, அவர் வந்து எல்லாருக்கும் கொடுக்கிறார். அவர் வந்து விடுதலை ஆனவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா சங்கிலித்தோட இந்த எந்த ஒரு கைவிலங்கும் இல்லாதவர். இப்ப நம்ம எல்லாம் வந்து ஒரு பந்தத்தால நம்ம கைகள் வந்து கட்டப்பட்டு இருக்குது. யார் ஃப்ரீயா இருக்கிறோ அவர் தான் நம்மள வந்து விடுதலை பண்ண முடியும். அது வந்து பிரபுபாதா வந்து நமக்கு வந்து ஞானத்தை இந்த பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் மூலமாகவும் இந்த மகாமந்திரத்து மூலமாகவும் நமக்கு வந்து கொடுக்கிறார். ஓகேங்களா மாதாஜி? विद्या विनय संपन्ने ब्राह्मणे कविहस्तिनि शुनि चैव स्वपाके च पंडिता समदर्शिनः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இந்த பிக்சர்ல பாருங்க, அந்த மரத்துக்கு கீழே வந்து ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் தான் வந்து பண்டிதர். அவர் வந்து என்ன பண்றாரு, எல்லாத்தையும் பாக்குறாரு. அங்க இருக்கக்கூடிய விலங்குகள், பறவைகள் எல்லாத்தையும் பாக்குறாரு. என்ன பாக்குறாரு? அதுக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை பாக்குறாரு. இதுதான் வித்தியாசம். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி. ஓகே. சுனிச்சைவ ஸ்வபாகேச்ச பண்டிதக சமதர்ஷினக, சமமா பாக்குறார். நீ வந்து பாத்தீங்கன்னா பெரிய கற்றறிந்த அடக்கமுள்ள பண்டிதனா பிராமணனா இரு,
இல்லையா? இல்லைன்னா பசுவா இரு, யானையா இரு, நாயா இரு, நாய் மாம்சத்தை உண்ணும் சண்டாளனா இரு, எல்லாரும் என்ன பண்றாரு? சமமா பாக்குறாரு. யாரு? பண்டிதர்கள். ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரியும். எல்லாத்துக்குள்ளயும் யார் இருக்காங்க? ஆத்மா. அவங்க கூட பக்கத்திலேயே எல்லார்கிட்டயும் யார் இருக்காங்க? பரமாத்மா. இல்லையா? சோ நம்ம கிட்ட 2 பேர் இருக்காங்க. நம்ம வந்து இப்ப பாத்தீங்கன்னா, எனக்குள்ள ஒரு ஆத்மா எனக்கு இருக்கு. அது என் பக்கத்திலேயே பரமாத்மா இருக்காங்க. இப்ப கமலா மாதாஜி இருக்காங்க, தாரணி மாதாஜி இருக்காங்க, அருள் பிரகாஷ் பிரபு இருக்காரு. அவங்க கிட்ட அவங்கவங்கள இண்டிவிஜுவல் சோல் ஒண்ணு இருக்கு. பட் எல்லார்கிட்டயும் பரமாத்மா இருக்காங்க. சோ நம்ம எல்லார்கிட்டயும் காமனா பொதுவானது என்னன்னு பாத்தீங்கன்னா பரமாத்மா. பட் வித்தியாசமானது என்னன்னா நமக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட ஆத்மா. ஓகேங்களா? ஜீவாத்மா. அவங்க எல்லாத்தையும் அததான் பாக்குறாங்க. இதெல்லாம் மேல ஒரு சட்டை. ஓகேவா? இது வந்து இந்த வேஷம் போட்டுற ஒரு டிராமாக்கு போனோம்னா இப்போ ஒரு சீதா வேஷம் இல்ல ராதா வேஷம் போட்டோம்னா அதுக்கு ஏத்த மாதிரி காஸ்டியூம் போட்டுப்போம் இல்லையா? அது மாதிரி இந்த வேடை இந்த உலகத்துக்கு இந்த ஒரு கருவி வேணும் இல்லையா? அதுக்குதான் இந்த உடல் என்ற கருவியை கொண்டு வந்திருக்கிறோம். அதுல எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா கடைசியில என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। शोक्नोति हैवय सोढुं प्राक्शरीर विमोक्षणात् कामक्रोधोद्भवं वेगं स युक्तः स सुखी नरः। 20 सेकेंड। ओके। एहि सम्पश्यजा भोग दुःखयोनय एव ते आतन्तवन्त कौन्तेय न ते शूरमते बुधः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சோ ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. அறிவிற்கும் என்ன பண்றான்? இந்த புலன்களால 2 விஷயம் நடக்கும். ஒண்ணு இன்பம், சந்தோஷம், துக்கம், ஆஹ் சந்தோஷம் இல்லையா? மானம், அவமானம், இதெல்லாம் இதுக்கு நடக்குது. அதனால அறிவுடையன் என்ன பண்ணுவான்? அதை வந்து பெருசா எடுத்துக்கவே மாட்டான். அதனால குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை. ஓகேவா? சோ அறிவுடைக்கிற வந்து இதுக்கு ஆரம்பமும் இருக்குது, இதுக்கு முடிவும் இருக்குதுப்பா. அதனால அதை வந்து பெருசா எடுத்துக்க மாட்டான். ஓகே. ஏன்னா அவர் புலன்களை வந்து கரெக்டா வச்சிருக்காங்க. ஸ்திர புத்தி, அவருக்கு செல்ஃப் இன்டெலிஜென்ஸ் நல்லா இருக்கு. திடமான மனசு இருக்கு. ஓகேங்களா? ஆனா சில பேர் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய புலன்களால வீழ்ச்சி அடைந்த விஷயங்களை நம்ம இங்க உதாரணமா பார்க்கலாம். அதாவது இங்க பாத்தீங்கன்னா விட்டில் பூச்சி அது என்ன பண்ணும்? எங்க வெளிச்சமோ நெருப்பு இருக்குதோ அதை நோக்கி போகும் இல்லையா? அந்த ஆனா அது பாத்தீங்கன்னு வச்சுக்கோ, எதை நோக்கி போதோ அதனாலதான் அதனோட இறப்பு இருக்கு இல்லையா? அந்த வெப்பத்தாலவே அது இறந்து போயிடும் இல்லையா? இன்னொரு மானு ஒண்ணு பாக்குறோம். மானுக்கு வந்து அழகிய சப்தங்கள் வந்து பிடிக்கும். எங்க இசை இருக்குதோ அந்த இடத்த நோக்கி போவோம். அவன் வேட்டைன்னு என்ன பண்ணுவான்? அதுக்கு தெரியாம வலைய வீசி வச்சிருப்பான். விலைய அது வந்த உடனே அது வலைய வந்து முடி போட்டுட்டு அதை கூட்டிட்டு போயிடுவான் இல்லையா? அதே மாதிரி ஒருத்தன் வந்து யானையை பிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்ன பண்ணுவான்னா ஒரு மரத்துல வந்து பெண் யானையை வந்து கட்டி போட்டு வச்சிருவான். ஓகேவா? சோ பெண் யானைக்கு அலறல் சத்தத்தை கூப்பிடுற சத்தத்தை கேட்டுட்டு என்ன ஆகும்? இந்த ஆண் யானை அது பின்னாடி வரும் இல்லையா? சோ அந்த பெண் யானையோட தான் சுகமா இருக்கணும்னு நினைச்சிட்டு அது ஓடி வரும். அது என்ன பண்ணுவான் வேடன்? ஒரு பெரிய குழியை நோண்டி வச்சிருப்பான். அது மேல என்ன போட்டு வச்சிருக்கான்? கொஞ்சம் கொம்புகளையும் இலையும் போட்டு வச்சிருப்பான். அது கீழே பார்க்குமா? இந்த பெண் ஆசையோட இணைந்து இருக்கணும்ன்றதுக்கோசம் அதை என்ன பண்ணும்? ஓடி வரும். அதை பார்த்துட்டு இல்லையா? டபக்குன்னு என்ன ஆகும்? அந்த குழியில விழுந்துடும் இல்லையா? சோ ஒரு புலன் இன்பத்துக்கோசம் போயிட்டு எல்லா விஷயங்களும் இது என்ன ஆகுது? இதுவரையும் பார்த்த 3 விஷயங்கள் சிக்கிக்குது. அதே மாதிரி அங்க ஒரு மீன் தெரியுதா? சோ அந்த மீனுங்க பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தூண்டில் போடுவாங்க. தூண்டில்ல கொஞ்சம் உணவு பொருளும் வைப்பாங்க. அதுல கொஞ்சம் கம்மும் வைப்பாங்க இல்லையா? அது தெரியாத அந்த மீன் என்ன பண்ணும்? சாப்பாடு கிடைச்சிருக்குதேன்னு சொல்லிட்டு போய் தாவி போய் சாப்பிடும். கடைசியா என்ன ஆகுதோ? அது வந்து சிக்கிக்குது. அதே மாதிரி இந்த வண்டு இருக்கு இல்லையா? அந்த தாமரை மலர்ல இருக்கக்கூடிய தேனி வந்து நல்லா இருக்கும்னு போயிட்டு குடிக்க ஆரம்பிக்கும். குடிச்சிச்சே முடிச்சிச்சேன்னு வருமா? அது அப்படியே அதை குளிச்சுட்டு மதிமயங்கி அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கும். சாயங்காலம் ஆனா என்ன ஆகும்? அந்த தாமரை மலரு மூடிக்கும். அதுக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு அதை உயிரை விடும். இது மாதிரி ஒவ்வொரு புலன்களுக்கும் வந்து அடிமையா இருக்கிறதுனால சிக்கல் இருக்குது.
வீழ்ச்சி அடைகிறோன்றத இந்த உதாரணம் மூலமா நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம எப்படி இருக்கணும், ஸ்திததீர் முனி இல்லையா, செல்ஃப் ரியலைஸ்டு சோல் ஸ்டெடி மைண்ட்ல வந்து நம்ம கத்துக்கணும். ஓகேங்களா? எப்படி இங்க வந்து இந்த பண்டித சீதோஷண பண்டிதர்கள் இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம உயர்ந்த தளத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. शक्नोति चैव सोढुं प्राक्शरीरविमोक्षणात् कामक्रोधोद्भवम् भवं यो वेगं स युक्तः सुखी नरः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த உடலை ஒருத்தன் வந்து விடுறதுக்கு முன்னாடி இந்த உடல்ல இருக்கக்கூடிய உந்துதலை பொறுத்து கொள்ளணும்னு சொல்றாங்க. காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான், இவ்வுலகில் அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான் இல்ல. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் நம்ம சாதாரண வாழ்க்கையில சொல்லியிருக்கோம் இல்லையா, பேராசை பெருநஷ்டம்ன்றது நம்ம அன்றாட வாழ்க்கையில பார்த்திருக்கோம். அதனால இந்த காமத்தையும் கோபத்தையும் நம்ம என்ன பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும். இல்லைன்னா நம்ம என்ன ஆகும், வீழ்ச்சி அடைவோம். அதாவது இந்த பக்கத்துல ஒரு பிக்சர் இருக்கு இல்லையா, அந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் கூட்டு களவாணிங்க என்ன பண்றாங்க, பிளான் பண்ணிட்டு போய் திருடிட்டு வராங்க. திருடிட்டு வந்த பிறகு என்ன பண்ணணும், பிரிவினை பண்ணணும். அப்ப அவங்களுக்குள்ள என்ன ஆகுது, தகராறு ஆகுது. இது எனக்குடா அப்படின்னு சொல்லிட்டு, இது உனக்குடான்னு சண்டை வருதா. அந்த சண்டையில என்ன பண்றான், ஒருத்தனை தாக்கி கொன்னுக்கிறான் இல்லையா, கொன்னுடுறாங்க. அப்புறம் பெண் ஆசை, இதெல்லாம் இருக்கிறதுனால அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க. இது இந்த புலன்களை இருக்கக்கூடிய உந்துதலை வந்து நம்ம என்ன பண்ணணும், பொறுத்து கொள்ளணும். டாலரன்ஸ் வந்து சகிப்புத்தன்மை நம்ம வாழ்க்கையில இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து பக்தியில முன்னேற முடியும். ஹரே கிருஷ்ணா. ओप्तारं यज्ञतपसां सर्वलोकमहेश्वरं सुकृतं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिं पृच्छति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம எல்லாத்தையும் அனுபவிக்கணும், அரசு ஆளணும்னு நினைப்போம், எல்லாத்தையும் அடக்கி ஆளணும்னு அப்படின்னு நினைப்போம் இல்லையா. ஆனா உண்மையான ஆளுநர் யாருன்றதை நம்ம இங்க பார்க்கலாம், உண்மையான அனுபவிப்பல் யாருன்றதை நம்ம இங்க பார்க்கலாம். போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நெக்வா மாம் சாந்தி ருச்சதி. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர் வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். சோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க, துக்கமே படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க சொல்லுங்க. யாருக்கும் வேணாமா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி இருக்கீங்களா? இருக்குங்க மாதாஜி. பதிலையே காணோம். இல்ல ஏற்கனவே எல்லாரும் மிக மிக பெரிய மகிழ்ச்சியில இருக்கீங்களா? இல்லையா, நம்ம ஜட துன்பத்துல இருந்து வெளியே வரணும்னா நம்ம என்ன பண்ணணும், யார பத்தி தெரிஞ்சுக்கணும், பகவான் கிருஷ்ணர் தான் வந்து ஹரிபோல் பிரபு. சோ அவர் தான் வந்து எல்லாத்தையும் அனுபவிப்பவர் இல்லையா, எல்லாத்தையும் கட்டுப்படுத்துபவர் அவர் தான், எல்லா உயிர் வாழிகளின் நலம் விரும்பியும் அவர் தான். இதை வந்து நம்ம பீஸ் ஃபார்முலான்னு சொல்லுவோம், அமைதியின் சூத்திரம் சொல்லிட்டு. கிருஷ்ணா இஸ் த வெல்விஷன், நலம் விரும்பி, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம் அவர் ஒருத்தர் தான். இவர் பாத்தீங்கன்னா கடைசியில அத்தியாயத்துல சொல்வார், சர்வதர்மான் பரித்தேஜம் மாமேக்கம் சரணம் ரஜ. நீ என்ன பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட சரணடை, நான் பாத்துக்கிறேன்னு சொல்வார். அது மாதிரி நம்மள யாராவது சொல்லியிருக்காங்களா நம்ம கிட்ட? சொல்லுங்க பாக்கலாம். நீ என்ன பாவம் பண்ணிருந்தாலும் பரவாயில்ல, சர்வதர்மான் பரித்தியஜம் மாமேக்கம் சரணம் ரஜ அகம் தம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷாமி மா சுஜக. நீ என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் என்ன பண்ணியிருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுடு, நீ என்கிட்ட வா, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு யார் சொல்வா? யாரும் நமக்கெல்லாம் சொல்லுவாங்களா இல்லையா? உன் கையில எவ்வளவு இருக்கு கொடுத்துட்டு போனா சொல்லுவாங்க இல்லையா. ஆனா ஒருத்தர் சொல்றாரு, அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். அவர்தான் நம்மளுடைய உண்மையான நண்பன், நலம் விரும்பி எல்லாத்தையும் அனுபவிப்பவர் அவர்தான். அப்புறம் கட்டுப்படுத்துபவர் அவர்தான். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம குடும்பத்துக்கு நம்ம தான் தலைவன் தலைவி, நம்ம குடும்பத்துல இருக்கவங்க எல்லாரையும் கட்டுப்படுத்தி முடியும்னா அதெல்லாம் சாத்தியமே இல்லை இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. நம்ம கொஞ்சம் சில இடத்துல விட்டு கொடுத்துட்டு சகிப்பு தன்மையோட பொறுமையோட நம்ம குடும்பத்துல போனாதான் அமைதியே இருக்கும்.
இல்லையா? அப்பதான் நம்ம கிருஷ்ண உணர்விலும் முன்னேற முடியும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. Yes, Mataji. Om Tat Sat Iti Srimad Bhagavad Gita Upanishadsu Brahma Vidyayam Yoga Shastre Shri Krishna Arjuna Samvade Sannyasa Yogo Nama Panchamo Dhyayah. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த சாப்டருக்கு ரிலேட்டட் ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிராமணன் இருக்காரு. ஓகே, சைத்தன்ய மகாபிரபு. ஸ்டோரிக்கு டைம் இருக்கா? நம்ம நாளைக்கு பாத்துக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லிடுங்க மாதாஜி, ஸ்டோரி சொல்லிடுங்க. இருங்க, நீங்க நம்ம காலையில பிஸியா இருப்பாங்க இல்லையா மாதாஜி? இல்ல பிரபு, சாரி எல்லாம் கேட்காதீங்க. அவங்களுக்கு நம்ம டைம் பார் ஆகக்கூடாது இல்ல, அதுக்கோசம் கேக்குறேன். சைத்தன்ய மகாபிரபு மற்றும் பிராமணன் ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஏன்னா இந்த சாப்டருக்கு ரிலேட்டட் ஸ்டோரி அது. ஸோ அங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா, அவர் வாழ்ந்தது மொத்தம் 48 வருஷங்கள். ஃபர்ஸ்ட் 24 வருஷமா அவர் நம்மள மாதிரி ஒரு கிரகஸ்தரா இருக்கிறார். சின்ன வயசுல வேதங்கள்லாம் படிச்சு நல்லா இருந்தாரு. அதுக்கடுத்து 24 வயசுக்கு பிறகு அவர் வந்து சன்னியாசம் எடுத்துக்கிறார். யோசிச்சு பாருங்க, 24 வயசுல ஒரு வாலிப வயசு, அழகா இருப்பாரு, அழகிய மனைவி, அப்புறம் தாய் வந்து விதவியா இருக்காங்க. ஓகேவா? சோ அவர் வந்திருக்கக்கூடிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் கிருஷ்ண உணர்வு கொடுக்கணுன்றதுக்கோசம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா, நான் ஒரே குடும்பத்துல இருந்தேன், அந்த குடும்பத்துக்கு நன்மை அளிக்கும், இல்ல ஒரு ஜாதியிலேயே இருந்தேன்னா அந்த ஜாதியினத்தினருக்கு வந்து நன்மை அளிக்கும். ஆனா நான் வந்து இந்த ஒரு சமுதாயத்துல இருந்து அவங்களுக்கு மாத்திரம் நன்மை அளிக்கும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னு சன்னியாசம் எடுத்துக்கிறார் சின்ன வயசுலயே. ஓகேங்களா? சின்ன வயசுல சன்னியாசம் எடுத்த பிறகு அவர் என்ன பண்றாருன்னா, புனித யாத்திரை வரார், சவுத் இந்தியா டூருக்கு வரார். ஓகேங்களா? சவுத் இந்தியா டூருக்கு வரும்போது நம்மளுடைய கூர்ம கஷேத்திரம், ஆந்திரா, திருப்பதி எல்லாம் போயிட்டு, காஞ்சிபுரம் அப்படி எல்லாம் போயிட்டு திருச்சிக்கு வராரு. திருச்சிக்கு வரும்போது ஸ்ரீரங்கநாதர் டெம்பிளுக்கு போறாரு. அப்ப போனோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிராமணன் வந்து உட்காந்துட்டு பகவத்கீதையை படிச்சுட்டு இருக்காரு. பார்த்தா கண்ணுல தண்ணி தார தாரையா வந்துட்டு இருக்குது. இப்படி கூட ஒரு பக்தர் இருப்பாரான்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அங்க போறாரு. என்னப்பா இப்படி இருக்கிறியேன்னு அப்படின்னு கேட்டாரு. அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாரும் தெரியும், அவனுக்கு வந்து படிக்க தெரியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அவரு புக்கையே பாத்தீங்கன்னா தலைகீழா தான் வச்சுட்டு இருக்காரு. இவர்தான் வந்து உண்மையான பக்தன், குவாலிஃபைடு பர்சன் டு ரீட் பகவத்கீதா சொல்லிட்டு அவர்கிட்ட போறாரு. போயிட்டு என்ன கான்செப்ட் படிச்ச, எதனால நீ உனக்கு இவ்வளவு அழகு கண்ணுல தண்ணி வருது சொல்லுன்னு அப்படின்னு சொல்ற. இல்லைங்க, என்னுடைய குரு வந்து என்ன சொன்னாருன்னா, நான் போன பிறகு நீ டெய்லி வந்து இந்த பகவத்கீதை படிக்கணும். ஆனா எனக்கு எழுத படிக்க தெரியாதுங்க. ஆனா எனக்கு வந்து என்னோட குருவ வார்த்தை வந்து ஃபாலோ பண்ணணும். அவர் சொன்ன வார்த்தையை நான் பின்பற்றதுக்கோசம் இதை வச்சுட்டு இருக்கேன். ஆனா எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர் இருக்கு இல்லையா, கிருஷ்ணர் பாருங்க, எவ்வளவு அளவுக்கு பெரியவர், எவ்வளவு அளவுக்கு பக்த வச்சன, பார்த்த சாரதியா இல்லையா, ஒரு தேரோட்டியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். கிருஷ்ணர் வந்து தேரோட்டி மாத்திரம் இல்ல, தேரோட்டி ஜாப் வந்து பாத்தீங்கன்னா அந்த போர்க்காலத்துல வந்து ஆஹ் வண்டி இந்த சைடு போ அந்த சைடு போன்னு சொல்ல முடியாது. இடது பக்கம் போப்பா, வலது பக்கம் போ, நேரா போன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அங்க சப்தம் தான் இருக்கும். அதனால என்ன, எப்படி அறிகுறி, எப்படி வந்து சிக்னல் பண்ணுவாங்கன்னு, அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கால்களால கிருஷ்ணருடைய தோள்பட்டையை அழுத்தணும். இடது பக்கம் அழுத்தினா அவர் வந்து இடது பக்கம் வண்டியை செலுத்தணும். ஓகேவா? அதாவது வலது பக்க தோள்பட்டையை வந்து அர்ஜுனன் தன்னுடைய காலால மிதிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், வண்டி டைரக்ஷனை திருப்பணும் அர்ஜுனன். இது மாதிரிதான் வேலையை செஞ்சார். யாராவது நம்மள இப்படி பண்ணோம்னா நம்ம சும்மா இருப்போமா? இல்ல இல்லையா? ஆனா இவர் இதையும் பண்ணிட்டு அந்த வண்டியும் மெயின்டைன் பண்ணாரு. ரதத்தை வந்து கிளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி, ஏன்னா நிறைய அம்புகள்லாம் வந்து தொலைச்சி இருக்கும் இல்லையா? அப்புறம் அந்த குதிரைகளுக்கு காயம் இருக்கும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவையான சாப்பாடு போடணும். அது 1 2 போயிருந்துச்சுன்னா அதை கிளீன் பண்ணணும். அதுக்கு பேண்டேஜ் எங்க காயம் இருக்குதோ அங்க பேண்டேஜ் பண்ணணும். எல்லாத்தையும் A to Z பாத்துக்கிட்டாரு இல்லையா? எவ்வளவு பெரியவர், இந்த உலகத்தை எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணவர், எவ்வளவு பெரிய காரியத்தை பண்றாரு தன்னுடைய பக்தனுக்கோசம் சொல்லிட்டு அதை நினைச்சு அவர் வந்து அலறாரு. ஓகேங்களா? அப்பதான் சைத்தன்ய மகாபிரபுக்கு, நீதான் வந்து உண்மையான வந்து பக்தன்,
படிப்பு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து செகண்டரி இல்லையா? சோ உண்மையான பக்தி வந்துதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு இந்த பிராமணனை பார்த்துட்டு. ஓகேங்களா? அதுக்கு பிறகு அந்த பிராமணன் படிக்க ஆரம்பிப்பாரு. உயர்ந்த தளத்துக்கு போவார். சோ நம்ம என்ன பண்றோன்றது முக்கியத்தை விட எப்படி பண்றோன்றது இம்பார்ட்டன்ட் இல்லையா? நம்ம அன்போட கிருஷ்ணருக்கு வந்து சேவையை செய்யணும். அவர் வந்து பக்த வத்சலன். நமக்கோசம் என்னெல்லாம் செய்யறதுக்கு அவர் ரெடியா இருக்காரு. நம்ம தான் ரெடியா இருக்காமான்றது ஒரு கேள்வி இல்லையா? சோ அவர்தான் பொக்தாராம் யக்ன தபசம் சர்வலோகம் மகேஸ்வரம். இதை நம்ம நல்ல மனசுல இன்னைக்கு ஞாபகம் பதிய வச்சுக்கலாம். சுக்ருதம் சர்வபூதானாம் நெக்வா மாம் சாந்தி ருச்சத்தின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம நிறுத்திக்கலாம். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य रविदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे हरि हरि बोल. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Hare Krishna. Bhagavad Gita ki jai. Hare Krishna. Thank you Mataji. Thank you Prabhuji. ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? புரிஞ்சிச்சுங்களா கிளாஸ்? ஹரே கிருஷ்ணா. நல்லா புரிஞ்சுச்சுங்க. புரிஞ்சது மாதாஜி. தேங்க்யூ பிரபு. நம்ம என் பண்ணிக்கலாமா? புரிஞ்சுதுங்க. ஓகே மாதாஜி. என் பண்ணிட்டு நாளைக்கு மீட் பண்ணலாம்.